கொஞ்சம் ஃபீலிங்ஸ்னு புஷ்பா படத்துல நம்ம ரஷ்மிகா மந்தனா பண்ணதை விட அதுதான் சர்ப்ரைஸ்னு மொத்த இண்டஸ்ட்ரியை இப்போ ஒரு நடிகை திரும்பி பார்க்க வச்சிருக்காங்க. வாங்க யாருன்றத பார்க்கலாம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி தெலுங்கு இண்டஸ்ட்ரியில உங்களோட ஃபேவரட் ஃபிலிம் என்னன்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. தெலுங்கு சினிமா வளர காரணமே எல்லாமே டிஃபரெண்டா பண்ணி 500 கோடி 1000 கோடின்றதெல்லாம் உங்களுக்கு அசால்ட்டா இருக்கு. எனக்கு பொறாமலாம் இல்ல, லைட்டா பொறாம தான். ஆனா நம்ம ஆளுங்க தான் எவ்வளவோ ட்ரை பண்ணாலும் நம்ம தமிழ் ஆடியன்ஸ் ஏத்துக்க மாட்டாங்க. என்ன பண்றது? சவுத் இந்தியாவோட சாம்ராஜ்யமா தெலுங்கு இண்டஸ்ட்ரி தான் மாற போகுது. அதிரடியான கதைக்களம், அளவுக்கு அதிகமான கிளாமர்னு மொத்த இண்டஸ்ட்ரியும் மந்துக்கு திரும்பி பார்க்க வைக்கிறாங்க. ஆனா என்னதான் பண்ணாலும் இந்த ஓவர் பில்டப்ப மட்டும் நிறுத்தவே மாட்டாங்க. இந்த சூழல்ல இப்ப வெளியிடப்பட்ட ராபின்ஹுட் மூவில கிருத்திகா சர்மாவோட டான்ஸ்ல என்னையா பண்ணி வச்சிருக்கீங்க? அதுதான் சர்ப்ரைஸ். அம்மா ஆபரேட்டர், எஸ் இந்த சீன் இன்னொரு வாட்டி போடுமா? அதுதான் சர்ப்ரைஸ். ஒன்ஸ் மோர்